டிக்கெட் கணக்கு போகிற மாதிரி இருக்கலாம்ல. நானும் போகிறேன் அப்படியே என்னையோட. ഞാൻ പിന്നെ വിളിക്കാം. ഞാനൊരു കാട്ടിൻ്റെ അകത്താണ്. ഹലോ. இப்போ பார்த்தா புளி நடுவில் வந்து நிற்கணும். செம்மையாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். புளியும் சேர்த்து எடுக்கலாம். ஆனை வைக்கிற ஒரு எங்க நிற்க வர்ற ஒரு ஆனை. ஐயோ நான் பார்த்துட்டேன். ஏனே பார்த்துட்டேன். உட்காந்துருக்கா. தென்மலைக்குள்ளே போன மாதிரி இருக்கு. தென்மலை தானா? பேசாமல் தென்மலை போய்க்கலாம். காலையில் 5 மணிக்கு கிளம்புனா இன்னி நேரம் போய் சேருவோம். அன்னைக்கு அப்படி தான் ஒரு நாள். நான் எடுத்த வீடியோ எடுத்தேன். தண்ணி குறைவான காரணத்தினால் வீடியோ அப்லோட் பண்ணப்படாது. இங்கே வர வந்துட்டு நம்ம எதுவும் போடலடா, நல்லா இருக்காதுல்ல. இல்லை, இங்கேயே தண்ணி பயங்கரமாக வருதுன்னு. அப்படியே வந்து பாருங்க. அப்படியே யார் பாறைக்கு ஸ்டிச் போட்டுட்டது? தையல் போட்டுட்ட மாதிரி பாறை.
எடுத்துட்டாங்க. அவருக்கு வழி தெரியாதா? இல்ல அவர் அங்க முன்னாடி போய் வண்டி ஸ்லோ பண்ணாருன்னா வண்டி ஏதாவது வரணும் அர்த்தம். அவராச்சும் டிடெக்ட் பண்ணி போய்க்கலாம் நம்ம. இந்த வீடியோ நல்லா இருக்கா? வீடியோ சூப்பரா இருக்கு. ஆட்டாம வண்டி ஓட்டுங்க. செம்ம வியூ கிடைக்குது. அந்த டாமுக்கு போயிருக்கோம். அங்க போக முடியுமா? -0 கண்டுபிடிக்கேன். இந்த மான் இருக்கு பாரு கீழே. எங்க சைடுல நிறுத்துங்க, நான் காமிச்சு தரேன். ரிவர்ஸ் எடுங்க. ரிவர்ஸ் எடுங்க லைட்டா. யாரும் வரல. எங்க அந்த தண்ணிக்குள்ள முங்கி இருக்கு பாரு ஒரு மான். எங்க அந்த ஆமா ஏ சூப்பர். மான் ஏறா ஜூம் பண்ணிடுறா. அந்ததுக்கு பார்த்தாச்சு போடாதீங்க. நீ அப்படியே ஜூம் அவுட் பண்ணு. நமக்கு வர இதுல இருந்து பண்றா. அது எப்படி கத்துமாங்க? வேற ஏதாவது புளியில தண்ணி குடிக்க வந்துருக்காங்க. அந்த மானை பிடிக்க வரைக்கும் லைவா ஒரு ஹண்டிங்கும் பார்க்க போறேன்னு சொல்றேன். கொஞ்ச நேரம் இருந்தா பார்க்கலாம். அது பின்னாடியே போலாம். இருக்குமா? மான் ஏதாவது தாக்குமா? மானுக்கு மானை பிடிக்குதா? இல்ல மான் நம்மள தாக்குமான்னு கேக்குறேன். அம்மா குத்துமுள்ள கொண்டு வச்சு நிஜா போலாமா? ஒரு பாறை, சின்ன பாறையை ஜூம் பண்ணி மானு மாதிரி காமிச்சிருக்கேன். நீங்க அப்படியே வச்சுக்கோங்க. ஆச்சா திருப்பி லேசா ஒரு ஜூம் இங்க இருக்கான்னு பாருண்ணே. நான் நல்ல கண்ணாச்சு பாரு. சோறு வாங்கிக்கலாம். நீங்க மட்டும் பாட்டுங்க. சம்சா கேட்கான்ட்டார் தலைவர். வாங்க நீங்க. சாப்பிடுறேன். பசிக்குதுன்னு